நம்ம வாழ்கிற வீடு, நம்ம வேலை செய்கிற இடம், ஏன் நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப கூட ஏசி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அத்தியாவசியமாயிடுச்சு. அப்படிப்பட்ட ஏசி, ஏர் கண்டிஷனர் பற்றின சில சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சீரிஸ் பார்ட் 13. நியூயார்க்கில் புரூக்லின் அப்படின்ற இடத்துல 1902 வில்லிஸ் கெரியர் அப்படின்றவர் தன்னுடைய பிரிண்டருக்கு ஹீட்டிங் இஷ்யூ இருக்கு, அதை கூல் பண்ணுட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தயாரிக்கிறார். அந்த இன்ஸ்ட்ருமெண்டோட பேர் தான் ஏசி. அதுக்கப்புறமா 1914 ஃபர்ஸ்ட் வீட்டுக்குன்னு ஒரு ஏசியை உருவாக்குறாங்க. இது ரொம்ப பெருசாகவும் இருந்துச்சு, அதே சமயம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்துச்சு. அந்த காலத்திலேயே $50,000 போட்டு வாங்குறதுக்கும் தயாராக இருந்திருக்காங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஏசி சிஸ்டம் இருக்கிற ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்கால இருக்கிற ஹோலி மாஸ்க் தான். இதில் 1 மில்லியன் பார்வையாளர்கள் வந்தாலும் அந்த இடம் கூலாகவே இருக்குமா? காரணம், இதில் இருக்கிற ரெஃப்ரிஜிரேட்டரோட கெப்பாசிட்டி 1,35,000 டன் இருக்காமா. ஒரு ரீசன்ட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஏசி நிறைய பேரை வாழ வைக்குதான். ஏன்னா பல இடங்கள்ல ஹீட் வேவ் அதிகமாகிறதுனால சூசைட் அப்படின்ற எண்ணம் அதிகமாகுது. இதை தடுக்கிற ஒரே ஒரு ஆயுதம் ஏசி தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மூவி தியேட்டர்ஸ் தான் ஏர் கண்டிஷனரை பிசினஸ்க்காக ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாங்க. பாரம்பரியமா இருந்த நம்ம வீட்டோட ஆர்கிடெக்சரை மாத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏர் கண்டிஷனர் தான். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம நிரு நிப்ஸ் யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.